ட்ரீம் 11 IPL போட்டி. கேகேஆர் மிகப்பெரிய இழப்பு, அதே ஆர்சிபிக்கு மிகப்பெரிய வெற்றி, மாபெரும் வெற்றின்னு சொல்லலாம். ஏபிடி வில்லியர்ஸுக்கு நல்லா 73 ரன்கள் குவித்தார், அதுவும் எக்ஸ்டர்டே மேட்ச்சில். கேகேஆர் மிகப்பெரிய டார்கெட் அமைந்தது, அந்த பிளேயர் 23 ரன் அடித்ததுனால. அதுவும் நல்ல பேட்ஸ்மேனாகவும் இறங்கினாருங்க. ஆனால் க்ளீன் போல்டில் வெளியில் போயிருக்காங்க. 3வது இடத்துக்கு போயிருக்க டீம் உங்களுக்கு யாருன்னு தெரியும், நம்ம ராயல் சேலஞ்ச் பெங்களூரு. ஓகே காய்ஸ், இது எக்ஸ்டர்டே உள்ள மேட்ச்சு. நம்ம இன்னைக்குள்ள மேட்ச் வெறித்தனமான மேட்ச் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. டுடே SRH vs CSK லைவ் ஆன் துபாய். நீங்கள் ட்ரூ ஃபேனாக இருந்தால், சிஎஸ்கேவோட ட்ரூ ஃபேனாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே காய்ஸ், சிஎஸ்கே மிகப்பெரிய தோல்வியிலேருந்து வந்திருக்காங்க. சிஎஸ்கே கீ பிளேயர்ஸ் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா நம்ம 3 தூண்கள். அது யார்? அது நம்ம ஃபார் டூப்ளிசிஸ் வாட்சன். அதுக்கப்புறம் நம்ம வீக் பிளேயர்ஸ் யாருன்னா தீபக் சஹர், அம்பத்தி ராய்டு. லைவ் ஃப்ரம் துபாய். வின் ப்ரொடக்ஷன், ஃபர்ஸ்ட் யார் பேட்டிங் பண்றாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. நான் சிஎஸ்கே ஜெயிக்கணும், நான் அதுவும் ஆசைப்படுறேன், ஆண்டவர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். ஓகே காய்ஸ், இவங்க இந்த டீம்ல ஜெயிச்சாதான் நல்லா பாயிண்ட்ஸ் டேபிள்ல வருவாங்க. ஓகே காய்ஸ், நீங்க யார் ஜெயிப்பாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், வார்னர் SRHக்கு மிகப்பெரிய தூணா இருப்பாரு. அதே நம்ம SRH கீ பிளேயர்ஸ் யாருன்னா வார்னர், வில்லியம்சன், ரஷித் கான், நடராஜன். அதே நம்ம SRHோட வீக் பிளேயர்ஸும் யாருன்னா, ஒரு இதில் நெகட்டிவும் இருக்கும் பாசிட்டிவும் இருக்கும். அந்த மாதிரி SRHோட ஒரு நெகட்டிவ் சந்தீப் சர்மா, கலீல் அகமது. தோல்வி மேட்ச்லேருந்து மீண்டு நாங்கள் இந்த மேட்ச்சை ஜெயிப்போம்னு ஒரு நம்பிக்கை, கான்ஃபிடென்ட், அதுமாரி என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த இதில் வந்திருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது